Hello students, welcome to 1+1 channel. Next நம்ம வீடியோல 10th standard exercise 3.5 ல உள்ள 4th sum பார்க்க போறோம். இந்த sumல பாத்தீங்கன்னா if x is equal to a square plus 3a minus 4 by 3a square minus 3 ன்னு கொடுத்திருக்காங்க. y யோட வேல்யூவும் கொடுத்திருக்காங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா find the value of x square into y power minus 2 அப்படினு கொடுத்திருக்காங்க. சோ இதோட வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். First, நம்ம வந்து x square அப்படினா ஒண்ணும் இல்ல இத வந்து ஸ்கொயர் பண்ணனும். y power minus 2 அப்படினா என்ன அர்த்தம்னா இப்போ x power 2 னா x into x ன்னு எழுதுவோம். y power minus 2 exponent வந்து மைனஸ்ல இருக்கு. அதாவது பவர் வந்து மைனஸ்ல இருந்தா நம்ம அத அப்படி y into y ன்னு எக்ஸ்பாண்ட் பண்ண முடியாது. பவரை வந்து பிளஸ்க்கு மாத்திக்கணும். பிளஸ்க்கு மாத்திக்கணும் அப்படினா என்னன்னா இந்த பேஸை வந்து ரெசிப்ரோக்கல் எடுத்து அது பிளஸ்ஸா மாறிடும். அதாவது y power minus 2ங்கிறது y power minus 2 by 1 ன்னு அர்த்தம். இது ரெசிப்ரோக்கல் மீன்ஸ் 1 by இப்படி எடுக்கும்போது அந்த பவர் வந்து பிளஸ் ஆயிடும். அவ்வளவுதான். ஓகே. சோ நம்ம வந்து x ஸ்கொயர் into 1 by y ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். சோ இத ஸ்கொயர் பண்ணனும், இத ஸ்கொயர் பண்ணனும். அதுக்கு முன்னாடி இந்த x வந்து நம்ம என்னலாம் சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ பண்ணி வச்சுக்கலாம். ஏனா இதுக்கு இப்படியே ஸ்கொயர் எடுத்தா ரொம்ப பெருசா போகும். அதனால ஃபர்ஸ்ட் இத சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். நம்ம இவ்வளவு நேரம் போன வீடியோஸ்லலாம் பார்த்திருப்போம். ரெடியூஸ் பார்த்திருக்கோம் இல்லையா போன எக்சர்சைஸ்ல. சோ அந்த மாதிரி நம்ம என்ன எவ்வளவு ரெடியூஸ் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க x is equal to a square plus 3a minus 4 by 3a square minus 3. First இதை எடுத்துக்கிறேன் நான். இப்போ இது என்ன பண்ணலாம்னா இதை பார்த்தாலே தெரியுது இதை வந்து நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணலாம். கரெக்ட்டா? ஏனா இது வந்து ஒரு quadratic polynomial. இதை வந்து ஃபேக்டரைஸ் பண்ணனும். சோ இங்க 1 இருக்குன்னு அர்த்தமா? சோ 1 into minus 4 வந்து minus 4. நெக்ஸ்ட் இங்க நடுவுல உள்ள 3 வந்து இங்க போடுவோம். கரெக்ட்டா? அடுத்து இப்போ ஏதாவது ரெண்டு நம்பர் எடுத்து மல்டிப்ளை பண்ணா 4 வரணும், ஆடோ சப்ட்ராக்டோ பண்ணா 3 வரணும். சோ அந்த நம்பர்னு பாத்தீங்கன்னா என்ன எடுக்கலாம்னா 4 ஓட மல்டிபிள்ஸ் தான். அதாவது 4 ஓட ஃபேக்டர்ஸ் தான் நம்ம எடுக்க போறோம். என்ன எடுக்கலாம் 2 2s are 4 எடுத்தா 2வையும் 2வையும் ஆட் பண்ணாலும் 3 வராது, சப்ட்ராக்ட் பண்ணாலும் 3 வராது. அப்ப அது வேண்டாம். 4 1s are தான் எடுக்க முடியும். no other go. கரெக்ட்டா? இப்போ 4 1s are 4 வந்துருச்சு. ஆனா -4 வரல. அப்படினா என்ன அர்த்தம்? இதுல ஏதோ ஒரு நம்பருக்கு பிளஸ், ஏதோ ஒரு நம்பருக்கு மைனஸ் ன்னு அர்த்தம். இப்போ எந்த நம்பருக்கு பிளஸ், எந்த நம்பருக்கு மைனஸ் இங்க பாருங்க. இங்க வந்து 3 வந்திருக்கு. அதாவது இது ரெண்டுத்தையும் சப்ட்ராக்ட் பண்ணா தான் 3 வரணும். அப்போ +3 தான் வந்திருக்கு. நம்ம எப்பவுமே சப்ட்ராக்ட் பண்ணிட்டு பெரிய நம்பரோட சைன் தான எழுதுவோம். அப்ப பெரிய நம்பருக்கு தான் பிளஸ் கொடுக்கணும், சின்ன நம்பருக்கு தான் மைனஸ் கொடுக்கணும்னு அர்த்தம். கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 4 - 1 3 வந்துருச்சு. 4 * -1 -4 வந்துருச்சு. இப்போ இதோட ஃபேக்டர்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த ஃபேக்டர்ஸ் தூக்கி நம்ம டைரக்டா எழுதிக்கலாம். என்னது a + 4 * a - 1 ன்னு எழுதிக்கலாம். ஏன்னா இங்க கோஎஃபிஷியன்ட் 1 தான இருக்கு. அதனால கோஎஃபிஷியன்ட் வந்து 1 தவிர வேற ஏதாவது நம்பர் இருந்தா நம்ம ஸ்பிளிட்டிங் தி மிடில் டேர்ம் போன வீடியோஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி போடுவோம். ஓகே. now by இப்போ கீழ என்ன பண்ணலாம்னு பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா காமன் எலிமெண்ட் இருக்கு பாருங்க. 3 இருக்கு ரெண்டுத்துலயுமே. அப்ப 3 நான் வெளிய எடுத்துறேன். மீதி இதுல என்ன இருக்குன்னா a ஸ்கொயர் மைனஸ் இதுல 3 வெளிய போயிடுச்சு. அப்ப மீதி 1. கரெக்ட்டா? இப்போ இது இன்னும் சிம்பிளிஃபை ஆகல பாருங்க. இத பார்த்தா என்ன தெரியுது? a ஸ்கொயர் மைனஸ் b ஸ்கொயர் ஐடென்டிட்டி நம்ம இங்க யூஸ் பண்ணலாம் இல்லையா? சோ இங்க b ஸ்கொயர் வரனா நம்ம இங்க 1 ஸ்கொயர் எழுதிக்கலாம். ஏனா 1 ஸ்கொயர்ங்கிறது 1 தான். அதனால அப்போ மேலே உள்ளது அப்படியே எழுதிக்கலாம். a + 4 * a - 1 by இது என்ன பண்ண போறோம்னா 3 * a + 1 * a - 1. கரெக்ட்டா? ஏனா a ஸ்கொயர் மைனஸ் b ஸ்கொயர் வந்து a + b * a - b ஐடென்டிட்டில ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கேன்சலேஷன் தான். சோ a - 1 a - 1 கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ x ஓட வேல்யூ நான் என்ன கண்டுபிடிச்சிருக்கேன்? a + 4 by 3 * a + 1 அப்படினு கண்டுபிடிச்சிருக்கேன். ஓகேவா? ஆனா எனக்கு வந்து क्वेश्चनல வந்து என்ன வேணும்? x ஸ்கொயர் வேணும். சோ இதுல நம்ம x ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது? வெரி சிம்பிள். என்ன வரும்? a + 4 by 3 * a + 1 the whole square. கரெக்ட்டா? இப்போ ஹோல் ஸ்கொயர் எடுத்தா என்ன வரும்? இந்த ஸ்கொயர் வந்து இதுக்கும் வரும், இதுக்கும் வரும். அப்ப என்ன பண்ணலாம்? a + 4 the whole square by 3 க்கு ஸ்கொயர் எடுத்தா 9 ஆயிடும். அப்புறம் a + 1 the whole square. அவ்வளவுதான். நான் வந்து x ஸ்கொயர் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். இன்னும் நான் என்ன கண்டுபிடிக்கணும்? 1 by y ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். அப்பதான் ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ண முடியும். அதுக்கு இந்த y எடுத்து நம்ம எழுதிக்கலாம். y ஐ எவ்வளவு சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். y வந்து என்னதுன்னா a ஸ்கொயர் plus 2a minus 8 by 2a square minus 2a minus 4 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்போ
இது எக்ஸை நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி சிம்பிளிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த y பவர் மைனஸ் 2 இஸ் நத்திங் பட் 1/y² கண்டுபிடிச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் x² மல்டிப்ளை பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த வேல்யூ கிடைக்கும். புரியுதா? கான்செப்ட் உங்களுக்கு புரியுதா? இப்போ இதையும் அதே மாதிரி இதை ஃபேக்டரைஸ் பண்ணலாம் இல்லையா? என்ன பண்ணலாம்? ஏன்னா இது குவாட்ராட்டிக் பாலினாமியல். அப்போ இங்கே 1 தான் இருக்குது. அப்போ 1 × -8 வந்து -8, நடுவில் உள்ள 2 அப்படியே எழுதிக்கலாம். இப்போது ஏதாவது 2 நம்பர் எடுத்து மல்டிப்ளை பண்ணால் 8 வரணும், ஆடோ சப்ராக்டோ பண்ணால் 2 வரணும். ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 4 2s எடுக்கலாம். 4 2s வந்து 8 வரணும். கரெக்டாக? ஆனால் -8 வரணும். அப்போ இங்கே ஏதோ ஒரு நம்பருக்கு ப்ளஸ் ஏதோ ஒரு மைனஸுங்கும் போது இதுக்கு மைனஸ் கொடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே சப்ராக்ட் பண்ணால் +2 தான் வந்திருக்கு. அப்போ பெரிய நம்பருக்கு தான் ப்ளஸ்ஸு, சின்ன நம்பருக்கு தான் மைனஸ்ன்னு அர்த்தம். அப்போது இங்கே கோஎஃபிஷியன்ட் 1 இருக்கிறதுனால இந்த ஃபேக்டரை தூக்கி டேரெக்டாக எழுதிக்கலாம். என்ன? a + 4 × a - 2. அடுத்த டினாமினேட்டர் என்ன பண்ணலான்னு பாருங்கள். 2 காமனாக இருக்கா? ஏன்னா எல்லாத்துலேயுமே 2 டேபிளில் டிவிசிபிள் ஆகும். அப்போ 2 நான் வெளியே எடுத்துடுறேன். மீதி இதில் என்ன இருக்குன்னா a² மைனஸ் இதில் என்ன இருக்குன்னா a மைனஸ் இதில் வந்து 2, a² -a - 2. இப்போது இதை என்ன பண்ணலான்னு பாருங்கள். இதை மறுபடியும் என்ன பண்ணலாம்? ஃபேக்டரைசேஷன். கரெக்டாக? ஏன்னா குவாட்ராட்டிக் பாலினாமியல். இப்போ இங்கே 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ 1 × -2 வந்து -2. நெக்ஸ்ட் இங்கே நடுவில் என்ன இருக்குன்னா -1. இங்கே எதுவுமே இல்லைன்னா 1 தானே இருக்குன்னு அர்த்தம். ஸோ -1. இப்போது ஏதாவது 2 நம்பர் எடுத்து மல்டிப்ளை பண்ணால் 2 வரணும். அப்படின்னு பார்த்தா நோ அதர் கோ 2 1s தான் 2. வேறு எந்த நம்பருமே எடுக்க முடியாது. ஆனால் இப்போ சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு -1 வரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதை சப்ராக்ட் பண்ணிவிட்டு பெரிய நம்பரோட சைன் தான் இங்கே போடுவோம். அப்போ பெரிய நம்பருக்கு தான் மைனஸ் கொடுக்கணும், சின்ன நம்பருக்கு தான் ப்ளஸ் கொடுக்கணும்னு அர்த்தம். ஸோ இதை சப்ராக்ட் பண்ணால் -1 வருது, இதை மல்டிப்ளை பண்ணால் -2 வந்துருச்சு. இப்போ இதோட ஃபேக்டர்ஸ் என்னென்னா a - 2 × a + 1. ஏன்னா இங்கே கோஎஃபிஷியன்ட் 1 தானே இருக்குது. அதனால் ஃபேக்டர் தூக்கி டேரெக்டாக எழுதிக்கலாம். ஸோ எழுதிக்கலாமா? எப்படி? ஸோ ஃபஸ்ட்டு மேலே உள்ளது அப்படியே எழுதிக்கிறேன். a + 4 × a - 2/2 × என்ன வந்துச்சு நம்மளுக்கு ஃபேக்டர்ஸு? a - 2 × a + 1, a - 2 × a + 1. இப்போ a - 2 a - 2 கேன்சல் பண்ணிடலாம். அப்போ y வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணி என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? a + 4/2 × a + 1 அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? y பவர் -2. திஸ் இஸ் நத்திங் பட் 1/y². கரெக்டாக? அப்போ நம்ம ஃபஸ்ட்டு 1/y கண்டுபிடிக்கணும். y தான் நம்மக்கிட்ட இருக்குது. இது ஃபஸ்ட்டு நம்ம வந்து 1/y கண்டுபிடிச்சிடலாமா? ஸோ இங்கே எழுதிக்கிறேன் 1/y. திஸ் இம்ப்ளைஸ் 1/yனா என்னது? 1/y இஸ் நத்திங் பட் அப்படி ரெசிப்ரோக்கல் பண்ணிடணும் இதை. அதாவது நியூமரேட்டர் வந்து டினாமினேட்டருக்கு போய்டும், டினாமினேட்டர் வந்து நியூமரேட்டர். அப்போ 2 × a + 1/a + 4. உங்களுக்கு இந்த கான்செப்ட் புரியுதா? y இதுனா இதை ரெசிப்ரோக்கல் பண்ணால் தான் 1/y வரும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா y/1ன்னு அர்த்தம். இதை ரெசிப்ரோக்கல் பண்ணும்போது 1/y வருது. அப்போ இதையும் ரெசிப்ரோக்கல் பண்ணணும்னு அர்த்தம். புரியுதா? சரியா? ஓகே. இல்லைனா உங்களுக்கு அது புரியலன்னா 1/yனா 1/y வந்து எப்படி எழுதும்? 1/y வந்து a + 4/2 × a + 1. இப்போ இது மேலே வரணும்னா இது இப்படி ரெசிப்ரோக்கல் பண்ணும்போது என்ன வரும்? 2 × a + 1 மேலே வந்துடும், இது கீழே வந்துடும். அதான் சொன்னேன். y நான் இதுனா 1/yனா அதை அப்படியே ரெசிப்ரோக்கல் பண்ணிவிடுங்க அப்படின்ட்டு. இப்போ நம்மளுக்கு கொஸ்டினில் உள்ள மாதிரி 1/y² கண்டுபிடிக்கணும். ஸோ 1/y² எப்படி கண்டுபிடிக்கிறது? ஜஸ்ட் அப்படியே இதுக்கு வந்து நம்ம ஸ்கொயர் பண்ணிட வேண்டியது தான். ஸோ 1/y இதுனா 1/y² என்னது? இது ஹோல் ஸ்கொயர் பண்ணுறதுக்கு தானே சமம். அப்போ இது ஹோல் ஸ்கொயர் ஆகிடும். இப்போ 2 × a + 1/a + 4 ஹோல் ஸ்கொயர். இப்போ ஹோல் ஸ்கொயர் எடுத்துடலாமா? இந்த ஸ்கொயர் வந்து இதுக்கும் வரும், இதுக்கும் வரும். ஸோ இந்த ஸ்கொயர் வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு எடுத்தால் 4 ஆகிடும். அப்புறம் இதை பண்ணால் a + 1 ஹோல் ஸ்கொயர் பை இதுக்கு ஸ்கொயர் எடுத்தால் a + 4 ஹோல் ஸ்கொயர். இதுக்கெலாம் மறுபடியும் a + b ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டாம். திஸ் இஸ் நத்திங் பட் a + 1 × a + 1 அப்படின்னு அர்த்தம். இப்போ எனக்கு நான் 1/y² கண்டுபிடிச்சிட்டேன் கொஷனில் உள்ள மாதிரி. இப்போ கொஷனில் என்ன கேட்டாங்க? x² × 1/y² என்ன அப்படின்ட்டு. x² வந்து என்னது? இந்த கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அதை தூக்கி அப்படியே எழுதிக்கலாம். என்னது? a + 4 ஹோல் ஸ்கொயர் பை 9 × a + 1 ஹோல் ஸ்கொயர். இதுதான் x² இன்ட்டு இந்த 1/y² வந்து இது. ஸோ அதை தூக்கி எழுதிக்கலாம். 4 × a + 1 ஹோல் ஸ்கொயர் பை a + 4 ஹோல் ஸ்கொயர். இப்போ எல்லாம் கேன்சலேஷன் பண்ணிடலாமா? ஸோ a + 1 ஹோல் ஸ்கொயர் a + 1 ஹோல் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடுச்சு. a + 4 ஹோல் ஸ்கொயர் a + 4 ஹோல் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடுச்சு. மீதி என்ன இருக்குன்னா 4/9. ஸோ கொஷனில் சொன்ன மாதிரி x² × y பவர் -2 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். என்னது?
4/9 is the final answer. Okay, ரொம்ப சிம்பிள் கான்செப்ட் தான். நம்ம வீடியோஸை வந்து கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஈஸியாக தோணும். ஓகே, எப்போயுமே எக்ஸசைஸ் சம்ஸை வந்து கண்டினியூஸாக பாருங்கள், அடுத்தடுத்த சம் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ நம்ம இந்த எக்ஸசைஸில் உள்ள ரிமைனிங் சம்ஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye students.